ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் மீன் ஃப்ரைக்காக மசாலா ரெடி பண்ணுறோம். நாங்கள் பார்க்கலாம். எதனா மாவு போடுறோங்க? அது அரிசி மாவு. ஒரு 3 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு 2. ஓகே. வீட்டிலே அரைச்சி பொடி மசாலாவா? அது 2 போட்டுருக்கேன். மிளகாத்தூள் எல்லாம் வீட்டில் அரைச்சதில்ல. மஞ்சத்தூள், இஞ்சி பேஸ்ட் ஒரு பாக்கெட் போட்டுருவோம். இஞ்சி பேஸ்ட் தேவையான அளவு உப்பு. வீடியோ ஆன்ல தான் இருக்குது. எண்ணெய் மிக்ஸ் பண்ணுவோம். வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாம் கரெக்டாக போட்டால் எல்லா ஸ்மெல்லும் நல்லா. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ, அப்படியே கரெக்டாக ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. அதில் ஒவ்வொருத்தரும் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. என்னம்மா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேசணுன்றேன். அப்படி தான் பேசணுமா? ஆமாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தண்ணி ஒரு இது ஜாஸ்தியாக போயிட்டாலும் அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும்ல. ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. உப்பு தான் கரெக்டாக இருக்குதா இல்லையே தெரியல. கேமராமேன் எதுவும் டேஸ்ட் பார்க்க விடலாமான்னு யோசனை பண்ணிட்டு மீன் பொரிச்சிட்ட? பச்சை மசாலாவை ரெடி ஆச்சு. அவ்வளோதான். மீன் போட்டு பார்த்து வைக்க பண்ணும்போது அவ்வளோதான். மசாலா போடுவேன் தான். பாருங்க, மீன் வாங்கி வச்சுருக்காங்க. எவ்வளோ? 2 கிலோ இருந்துச்சு. பட் கட் பண்ணும்போது 1.5 கிலோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே மீனால் ஒரே மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன்.
எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்வீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மசாலாலாம் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ கொண்டு போயிட்டு ப்ரெஷரில் ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க கொஞ்ச நேரம். கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மசாலா உரிச்சுன்னு வச்சிங்களேன், அப்புறம் எடுத்து போட்டரில் தோசைக்கல்லில் போட்டு போய் அப்படின்னு எடுத்துடலாம். எவ்வளோ ஒரு மீன் குழம்பு வரைக்கும் நான் யூஸ் பண்ணலாம். ஒரு 20 நிமிஷம் ஆகும். 20 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் ரெடி பண்ணி பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். மீன் மசாலா நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தோசைக்கல்ல ஒரு 20 நிமிஷம் ஆயிருக்காங்களா? ஆயிருக்கும். நான் குழம்புக்கு ரெடி பண்ணுற வரைக்கும் ஊசெல்லாம் நல்லா எண்ணெய் போட்டு மீனை தூக்கி தோசைக்கல்ல வேக விடுவேன் தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிச்சுன்னு தான் நினைக்கிறேன். வைக்கலாமா? லைட்டாக சூடு நிலையத்துக்கு வைப்போம். ஸ்வைன்ட்டு இதை வரிசை எடுக்கும். ஒரு மசாலா மேலாம் மீன் மேலே எண்ணெய் போட்டு வச்சுக்கிறேன் சார். நல்லா ஃப்ரை ஆகும். அடுத்து சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா கோழி வந்துட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மசாலாம் போட்டு என்ன பண்ணாங்க, தோசைக்கல்லில் போட்டாங்க. மீன் பாருங்க, மேலே கொத்தமல்லி அப்படியே பச்சை வச்சுருக்காங்க வாசனைக்கு. இதுதான் செம்ம வாசனை இருக்குது, ஃப்ரீயாகும். எல்லாம் போடாமல் தோசைக்கல்லை வச்சு போடுறது. டேஸ்ட் பார்க்க அப்படி தானே வாசனை பிச்சுட்டு போகுது. வாய் எதை எடுத்து போகிறதுன்னு ஃபஸ்ட் தெரியல. செம்ம இது ஃப்ரெண்ட்ஸ். மசாலா எல்லாம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. செம்ம அப்படியே மீன் பாருங்கள், சூப்பராக அப்படியே அரையறியாக சாப்பிட்ட கூட வந்துருக்கு. அப்படியே பச்சை கரும்பு வச்சுருக்காங்க. இந்த கொத்தமல்லி பாருங்க, இந்த மசாலோட அப்படியே வச்சு ஊறுது. அப்படியே எங்கள் மிஸ்ஸஸ் கொஞ்சம் ஒரு வாய் விட்டு விட்ருவாங்க. டேஸ்ட் பண்ணி பாட்டேன். இந்தாங்க மேடம், சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. செம்மையாகுது. உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏங்க நீங்களும் இது மாதிரி தோசைக்கல்லில் போட்டு மீன் போட்டு செக் பண்ணிட்டு இதுமாதிரி ப்ரே பண்ணி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, அவர் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்ல வாயெல்லாம் சரி பேச்சே வரல, தின்றதுல முக்கியமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஓகே, பாய்.